ஐயா, இன்னைக்கு நம்ம தாய்மொழி தமிழ் மொழியை பேசுவதற்கு நாம் வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு நிற்கிறோம். நமது பெற்றெடுத்த தாயை மம்மி என்று சொல்வதை பூரிப்பாக நினைக்கக்கூடிய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். செந்தமிழ் நாடனும் போதை நிலை இன்பத்தேன் வந்து பாயுது காதி நிலை என்று சொன்னானே பாரதி. அந்த பாரதியின் வாக்கு என்று எவ்வாறு மாறிக்கொண்டு இருக்கிறது. அதே பாரதி மெல்ல தமிழ் சாவும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்று இன்று தமிழ் செத்து கொண்டிருக்கிறது. உலகமெல்லாம் தமிழ் மொழி பரவ வேண்டும் என்று சொன்ன அறிஞர் பெருமக்களுடைய கூற்று இன்றைக்கு எப்படி இருக்கிறது? தமிழ் மொழியை பேசுவதற்கு வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். தமிழ் மொழியை படிப்பதற்கு வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தமிழ் மொழிக்குரிய பெருமைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்லுகிறேன், அறிஞர் பெருமக்கள் சொன்னதை நான் சொல்லுகிறேன். உலக முதல் மொழியால், உயர்தனி செம்மொழியால், புலவர் புகழ் மொழியால், திகழ் செம்மொழ் மொழியால், மிளிர் நன்மொழியால், இலகுமியல் மொழியால், நற்கனி மொழியால், அழகில் வளமொழியால், தேனினும் சுவையுடையால், காணினும் கமலுடையால், ஆணினும் பயனுடையால், எண்ணன் கலையுடையால், இசையோர் ஏழுடையால், உலகில் இல்லா பொருள் இலக்கணமுடையால், ஓதற் கிளியுடையால், இன்ப ஊற்றுடையால், உயர் மாற்றுடையால், ஈதல் குணமுடையால், யாரும் எளிதினில் அடைந்திடும் ஒளியுடையால், அறம்பொருள் இன்பமுடையால், இன்ப அகமுடையால், அதன் புறமுடையால், மரம்படு குணமுடையால், பொருள் நலமுடையால், திறம்படு துறையுடையால், இலக்கிய பெருங்கடலால், சொல இனிப்புடையால், என் சுவையுடையால், உள்ள தெளிவுடையால், முதுகலை மொழியால், பன்னெறி நூறுடையால், பழமையும் இளமையும் ஒருங்குடையால், நன்னெறி நடையுடையால், நடைமுறை நன்குடையால், நிலம் நான்குடையால், திணை ஏழுடையால், காவிய மோவிய மேவுடையால், அற்புத தலையுடையால், எதுகையும் மோனையும் அதியுடையால், நான்கு பாவுடையால். இத்தனை தமிழ் அழகுமிழிருந்த தமிழ் இன்று செத்து கொண்டு இருக்கிறது. சுவையுடைய தமிழ் செத்து கொண்டு இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? நாம் மக்கள்தான் காரணம். தமிழ் சமுதாயமே காரணம். தமிழை புறந்தள்ளாதீர்கள். தமிழ் தாய், தமிழ் மண், தமிழ் வீரம் இத்தனையும் நாம் மீட்டெடுக்க வேண்டும். இழந்த மாண்புகள், தமிழன் இழந்த மாண்புகளையும் மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தமிழினமே சிந்திப்பீர், வெகுண்டெழுவீர், தமிழை காப்போம்.